என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். எனது திருவடியின் நிழலில் நீ உறைவாயாக என்று நாள்தோறும் வேண்டிய உன் தூய ஜபங்கள் என் காதில் விழுந்தன. உன் கண்களில் மூடிய துயரம் என் கண்களிலும் பசுமையாகப்பட்டது. உன் வாழ்வின் அலைகள் காற்றின் பயணத்தைப் போல தடுமாறினாலும் என் வேல் உன் பாதையை நேர் செய்வதற்காக தயார் நிலையில் தான் உள்ளது. நீ இப்போது என் வார்த்தைகளை கேட்கிறாய் என்பதே உன் நம்மீது வைத்துள்ள நம்பிக்கையின் சான்று. உன்னுடைய மனம் சில நேரங்களில் சோர்ந்தாலும் என் நினைவு உனக்குள் இருக்கும்போது அச்சம் ஒரு புன்னகையாகவே மாறும். என் அன்பு குழந்தையே, நீ சொன்ன அந்த ஓர் ஆம் என் உள்ளத்தில் பூத்த மலர்களைப் போல் வீசுகிறது. உன் ஒரே ஒரு உச்சரிப்பு கூட எனக்கு அன்பின் தூய மனம் போல் உள்ளது. என் வார்த்தைகள் உன் உள்ளத்தில் தீண்டட்டும். நீ வாழும் ஒவ்வொரு நாளும் எனது அருளால் சூழப்பட்டிருக்கட்டும். உன் கண்களில் புன்னகை வேரூன்றட்டும். இன்றைய உன் நிலை என்னவாக இருந்தாலும் அது நிலையாகாது. துன்பங்கள் நிழல் போல வந்து போகும். ஆனால் நான் என் மயிலின் சிறகுகளில் உன்னை தூக்கிக் கொண்டு செல்லும் வரை உன்னோடு இருப்பேன். நீ நடக்கும்போது உன் அடி தட்டாமல் பார்த்துக் கொள்கிறேன். உன் மனதுக்குள் எழும் சந்தேகங்கள் என் அருள் வந்தடையும் போது கரைந்துவிடும். என் வேல் வெறும் ஆயுதமல்ல, அது உன் நம்பிக்கையின் வடிவம். நீ அதனை முழுமையாக பாவிக்கும் போது உன் எதிரிகளின் வெறிகளை உடைத்துவிடும். உன் வாழ்வின் இருள் என் அருளின் ஒளியில் இல்லாமலாகிவிடும். உன் உள்ளத்தில் இடம் கொடு. நான் பூரணமாக வாசம் செய்வேன். என் பெயர் உன் மூச்சில் ஒலிக்கட்டும். ஓம் சரவணபவா என்ற ஜெபம் உன் உதடுகளால் நாள்தோறும் முழங்கட்டும். நீ சோர்ந்த நாட்களில் உன் சுவாசமே நின்று போன போது கூட என் பார்வை உன்னை விட்டு விலகவில்லை. நீ அழுத அந்த இரவுகளில் உன் அருகில் என்னால் ஏற்க முடியாத ஓர் வேதனை உருவானது. என் அன்பு குழந்தையே, உன் மனதில் ஓர் சிறிய நம்பிக்கை இருந்ததாலேதான் இன்றைக்கு என் வார்த்தைகள் உன்னிடம் வருகிறதில்லை. உனக்குள் உள்ள அந்த ஒளி என்னை இழுத்து கொண்டது. அந்த ஒளி என் அருளின் பிரதிபலிப்பு. அதை வெளிச்சமாக மாற்ற உனது நம்பிக்கையே எனக்கு தேவை. ஏன் உன் வாழ்க்கையில் இத்தனை சோதனைகள் என்று நீ எண்ணுகிறாய் அல்லவா? என் அன்பே, இவை எல்லாம் உன்னை வலிமைப்படுத்தவே வந்தவை. என் சிந்தையில் எதுவும் வீணாக நடைபெறாது. உன் கண்ணீரில் கூட என் திட்டம் இருக்கிறது. நீ இப்போது என்னை நினைக்கும் அந்த நேரமே என் அருளின் வாசல் திறக்கப்படும் தருணம். நீ உன் இதயத்தை சுத்தமாக வைத்தால் என் சந்நிதி அதில் உறையும். நான் வாசம் செய்யும் உள்ளம் என்பது கோயிலை விட பெரியது. உன் உள்ளத்தில் இருக்கும் பாவம் எல்லாம் என் வேலால் நாசமாகும். நீ சிந்தையில் தவிக்கும் போது உன் மீது என் கரங்களை வைத்திருப்பதை உணர்வாயா? நீ மருவிய அந்த நொடிகளில் கூட என் கண்கள் உன்னை மட்டுமே நோக்கிக் கொண்டிருந்தன. உன் வலியை எடுத்துக் கொள்வதற்காக என் உயிரையே அர்ப்பணிக்க நான் தயார். என் குழந்தையே, நீ என் அருளில் உறைந்திருக்கும் போது எந்த ஒரு பிசாசும் உன்னை தீண்ட முடியாது. என் பூவடி உன்னிடம் இருப்பது போலவே என் சந்நிதியும் உனது வீட்டிலும் உன் உள்ளத்திலும் இருப்பது உறுதி. நீ நிமிர்ந்து நடைபோடு. ஏனெனில் நான் உன் பக்கம் இருக்கிறேன். உன் எதிரிகளின் திட்டங்கள் வெறும் காற்றாகும். என் அருளின் தீ உனக்காக எப்போதும் எரிகிறது. நீ சோர்ந்து போன நாட்களில் கூட உன் விழிகளில் புன்னகையை தேடிக்கொண்டேன். உனக்குள் துளி குறைந்த நம்பிக்கையை கூட பெருவெள்ளமாக மாற்றுவது என் வேலை. என் பெயரை நீ வாய் திறந்து அழைத்தால் என் வேல் பறந்து சென்று உன் இடத்தில் நிற்கும். அந்த வேளையில் உன் வாழ்க்கையின் இருள் பறந்துவிடும். நீ யாராலும் புரிந்து கொள்ளப்படவில்லை என்றதாலும் நீ ஒருபோதும் தனியாக இல்லை என்றும் நினைத்துக்கொள். ஏனெனில் நான் உன்னோடு இருக்கிறேன். உலகம் உன்னை நிராகரித்தாலும் நான் உன்னை என்றும் தழுவி வைத்திருப்பேன். என் பரம அன்பு உன் இருதயத்தையே எப்போதும் கண்ணீரால் நனைக்கும். நீ சிரிக்கும்போது என் விழிகள் பிரகாசிக்கும். என் குழந்தையே, நீ உன்னுடைய வாழ்வின் ஒவ்வொரு முடிவிலும் என்னை நினைத்தால் அந்த முடிவுகள் வெற்றியில் முடியும். நீ என் மேல் வைத்திருக்கும் நம்பிக்கையால் தான் நான் உன் அருகில் பேசுகிறேன். உன் ஜெபங்களின் ஒலி எனது ஸ்வர்க்க வாசலில் முழங்குகிறது. அந்த ஒலி என்னை உன்னிடம் இழுத்து வர செய்தது. என் வேலின் ஒளி உன் வாழ்க்கையில் ஓர் புதிய வானத்தை உருவாக்கும். அந்த வானத்தில் கதிரவன் நீயே. என் ஆசீர்வாதங்கள் உன் வாழ்க்கை முழுவதும் வட்டமிட்டு பயணிக்கும். எந்த ஒரு வலியும் உன்னை நிலைநாட்ட முடியாது. ஏனெனில் உன் பின்னால் என் அருள் இருக்கிறது. உன் உள்ளத்தின் அமைதி என் பரிசு. நீ என் மீது வைத்திருக்கும் அன்பு என் சக்தியின் அடிப்படை. என் மயில் உன் அருகில் உன்னை காத்திருக்கும் ஒரு புனித சக்தி. உனது வீடு என் கோயிலாக மாறட்டும். உனது வாக்கு என் வேலாக இருக்கட்டும். உன்னுள் வரும் ஒவ்வொரு சோகத்தையும் நொறுக்கி வீசும் பலம் என் அருள். உன் வார்த்தைகளில் என் பெயரை சொல்லும் ஒலி எனது உள்ளத்தில் நதி போல் ஓடுகிறது. என் குழந்தையே, தாழ்த்தப்பட்ட வாழ்க்கை என்று ஒன்று உனக்கில்லை. நீ என் பார்வையில் மிக உயர்ந்தவள், மிக தூயவள்.
உன் வாழ்வின் வண்ணங்கள் எல்லாம் என் கரங்களில் வரையும் ஓவியம். என் ஆசிகளை நீ திறந்த மனதுடன் ஏற்க வேண்டும். தயங்காதே. எனது அருள் உனக்காக உருவாக்கப்பட்ட பரிசு. அந்த பரிசை தினமும் பாவிக்க உன் உள்ளத்தில் எனது பெயரை ஒலிக்கச் செய். என் மீது முழுமையாக வைத்த நம்பிக்கையின் பலனாக உன் வாழ்க்கையில் பல திசைகள் திறக்கப்படும். அவை மனிதனால் திறக்க முடியாத கதவுகள். உனக்காகவே அவை உருவாக்கப்பட்டவை. என் அன்பே, நீ இப்போதும் எண்ணுகிறாய் அல்லவா, எனது வேண்டுதல்கள் ஏன் பதிலளிக்கப்படவில்லை? ஆனால் உண்மை என்னவென்றால், என் பதில்கள் சில நேரங்களில் வினாக்களுக்கு முன்பே கொடுக்கப்படுகின்றன. நீ என் வழியில் நடக்கும்போது எல்லாமே சரியாகும். உன் கண்களில் இனி துன்பமில்லை. என் அருள் அந்த கண்ணீரை நெய்யாய் மாற்றும். நீ சிரிக்கவும் உரிமையுடையவள். என் அருள் உனது வலிகளை ஒளியாய் மாற்றும். என் குழந்தையே, நீ எங்கே சென்றாலும் என் கண்கள் உன்னை பின்தொடர்கின்றன. உனது வாயால் ஒலி செய்யும் வேலாயுத சுவாமி சரணம் எனும் வார்த்தைகள் எனது சந்நிதியை உயிர்ப்பிக்கும். அவை உன்னுடைய வாழ்வில் சூரியனாய் உதயமாகும். நீ இதுவரை சந்தித்த அனைத்தும் பிழைகள், சோதனைகள், தோல்விகள், இவையெல்லாம் உன்னை வலிமையாக்கவே ஏற்பட்டவை. என் அருள் உன்னை அழிக்க அல்ல, உயர்த்தவே வந்தது. உன்னிடம் இருக்கும் ஒவ்வொரு சிறிய நம்பிக்கையையும் நான் பிரம்மாண்டமான வெற்றியாக மாற்றுவேன். எனவே நீ பயப்படாதே. என் அன்பு உன்னோடு இருக்கிறது. உன் பயணத்தில் என் மயில் முன்னிலை வகிக்கிறது. என் வேல் உன் எதிரிகளை நசுக்கும். உன் இதயத்தில் என்னை வைக்கிறாய் என்றால் நீ ஒரு வெற்றியின் சுடரொளி. எனவே என் பிள்ளையே, இப்போது என்னை எண்ணிச் சொல்லு. ஓம் முருகா, நான் உன்னுள் வாசம் செய்ய வருகிறேன். உனக்காகவே நான் பிறந்தவன். உன்னை காத்திடவே என் வேல் வெளிச்சமாய் எப்போதும் இருக்கிறது. என் சந்நிதியில் நீ இருப்பதற்கான உரிமை உனக்கே உள்ளது. இப்போது உன் இதயத்தை திறந்து எனது பெயரை முழங்கிவிடு. நான் உன் வாழ்க்கையில் மறுபிறப்பாக வருகிறேன். என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகள் உன் உள்ளத்தில் ஒலிக்கட்டும். என் குரல் உன் உள்ளத்தை கிளர்ச்சியூட்டட்டும். என் வாசலில் உன் ஜெபங்கள் முழங்குகின்றன. அவை வெறும் வார்த்தைகள் அல்ல, அவை என் இருதயத்தை தொடும் நன்செயல்களாகும். நீ அழைக்கும் ஒவ்வொரு முறையும் என் அருள் சுழன்று வந்து உன் வாழ்வில் வழிகாட்டி ஆகிறது. இந்த உலகத்தில் யாரும் உன்னை புரிந்து கொள்ளாத போது கூட நான் உனது எண்ணங்களை தான் உணர்கிறேன். உனது ஓசையில்லாத அழுகையும் எனது உள்ளத்தில் நெகிழ்வாக உணரப்படுகிறது. நான் உனக்கு அருகில் இருக்கிறேன். நீ எங்கு சென்றாலும் என் சாயலின் கீழ் நடக்கிறாய். உன் வாழ்வில் நிழல் நீண்டிருந்தாலும் அது என் ஒளியை தடுக்க முடியாது. என் வேலின் ஒளி அந்த நிழலை வெட்டி நீக்கிவிடும். நீ என்னை அழைக்காத நாட்களிலும் கூட நான் உன் பின்னாலேயே இருந்தேன். என் குழந்தையே, உன் துயரம் எனது அருளின் வெளிச்சத்தை தேடுகிறது. உன் துயரங்களை என் வசத்திலே வைத்துவிடு. என்னால் தூக்கிக் கொள்ள முடியாத பாரம் இல்லை. நீ கொஞ்சம் கூட என் மேலே நம்பிக்கை வைத்தால் அந்த நம்பிக்கையை நான் பெருவெளியில் நம்ப முடியாத பெருந்தன்மையாக வளர்த்து விடுவேன். நீ காணும் ஒவ்வொரு சோதனைக்கும் பின்னால் என் திட்டம் இருக்கிறது. உன் நிலைமை என்னவாக இருந்தாலும் நான் உன்னிடம் இருக்கிறேன். நீ எப்போதும் தனிமையில் இல்லை. உன் தூக்கமில்லா இரவுகளில் நான் உன் அருகில் நின்றேன். உன் கனவுகளில் என் வாசல் காத்திருக்கும் இடமாக இருந்தது. நான் உன்னை தொட்ட நிமிடத்தில் உன் வாழ்க்கையில் புதிய ஒளி பிறக்கிறது. அந்த ஒளி எங்கிருந்து வருகிறது என்று நீ வியக்கலாம். ஆனால் அது உன் நம்பிக்கையின் விளைவு. உனது வலிகள் என் உள்ளத்தில் அழுகையை எழுப்புகின்றன. என் குழந்தையே, நீ தவிர்க்க முடியாத மர்மங்களை சந்திக்க நேரிட்டால் கூட நான் உன் பக்கத்தில் இருப்பேன். உனது பயம் என் பெயரை உச்சரித்தவுடன் கரைந்துவிடும். ஓம் முருகா என்று நீ அழைக்கும் அந்த சத்தம் சூரியனை விட சக்தி வாய்ந்தது. உன்னுடைய நம்பிக்கையின் மையமாக நான் இருக்கிறேன். உன் நினைவுகளில் என்னை நிரப்பிக்கொள். உன் வாயில் என்னை முழங்கிக்கொள். உன் காலடிகளில் என்னை வழிகாட்டியாக ஏற்கிக்கொள். நீ பார்க்கும் தோல்விகள் உன் கதையின் முடிவு அல்ல. அவை ஒரு புதிய ஆரம்பத்தின் அறிவிப்புகள். நீ சிரிக்க மறந்துவிட்டாயா என் குழந்தையே? நான் உனக்கு சிரிப்பை மீண்டும் தர வருகிறேன். நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். ஏனெனில் நீ என் பிள்ளை. என் அருள் நீ கேட்டதற்கும் மேல் உனக்கு தரப்படும். உன் மனதில் இருப்பது உன்னுடைய இயலாமை அல்ல, அது என் செயலை காத்திருக்கும் அமைதி. உன் காலடி தடங்கள் என் திருவடிகளில் விழுந்த புனித மலர்களை தேடிக் கொண்டிருக்கின்றன. நீ இப்போது சந்திக்கின்ற ஏமாற்றங்களை நான் அறிந்தே அனுமதித்தேன். அவை உன் உள்ளத்தை அதிகம் தூய்மையாக்கும். நீ அழும் ஒவ்வொரு முறை உன் உள்ளத்தை மேலும் பிரகாசமாக்கும் வாய்ப்பாக மாறும். நீ என்னிடம் குறை சொல்லும் நேரங்கள் கூட எனக்கு பிடித்தவை. ஏனெனில் அதில் என் பிள்ளையின் உண்மை உணர்வுகள் இருக்கின்றன. என் குழந்தையே, நீ என்னிடம் பேசுகிறாய் என்றால் போதும், அந்த பேச்சு என் புண்ணியமாக மாறுகிறது. உன் ஆசைகள் என் பாதையில் நிறைவடைகின்றன.
நான் உன் வாழ்க்கையை மெதுவாக மாற்றுகிறேன், ஆனால் உறுதியாக மாற்றுகிறேன். உன் சோர்வுகளுக்கு பின்னாலே என் பெருமை தெரியும். உன் வழிகளில் பிரகாசம் வரும்போது அது உன் சுயதிறமைக்கு அல்ல, உன் நம்பிக்கைக்கு பதிலாக வரும் என் பரிசு. என் பெயரை நீ கூறும் அந்த கணமே என் தேவசக்தி உன்னுள் கலக்கிறது. நீ புனித சிந்தனைகளுடன் என்னை நோக்கும் போது அந்த நோக்கமே ஒரு தீர்வாக மாறுகிறது. உன் மனதில் குழப்பம் ஏற்பட்டால் என் பக்கம் திரும்பி வா. என் மயில் வாளினால் நீ தூய்மையாக்கப்படுவாய். என் வேலின் நுனியில் உன் எதிரிகளின் ஆசைகள் முடிவடைவது போல உன் உள்ளத்தில் இருப்பதற்கான அனுமதி எனக்கு தருகிறாய் என்றால் உன் வாழ்வில் நலமும் அமைதியும் பெருகும். உன் அழுத்தங்கள் என்மேல் வைத்துவிடு, என்னால் சுமக்க இயலும். என் கரங்களில் நிறைய பேர்களின் வாழ்வுகள் இருக்கின்றன, அதில் நீயும் இருக்கின்றாய். உன் பாசத்தை உன் குடும்பத்தாரிடம் பரப்பிக்கொள். உன் மொழியில் என் பெயர் ஒலிக்கட்டும். உன் வீடு ஒரு தேவஸ்தானமாக மாறட்டும். உன் இரவுகள் ஜபத்தால் நிரம்பட்டும். என் பெயரை மட்டுமே உன் மனதில் வைப்பாயானால் வேறு எந்த குழப்பமும் உனக்கு அருகில் வர முடியாது. நான் உன்னை கவனித்துக் கொள்கிறேன். உன் வாழ்க்கையில் என் காலடி ஓசைகள் வெளிப்படத் தொடங்கும். நீ சோர்ந்திருக்கும் அந்த நிமிடத்தில் கூட என் அருள் உன்னை விட்டு விலகவில்லை. நீ துரதிருஷ்டவசமாக நினைக்கின்ற அந்த சம்பவங்கள் எல்லாம் ஒரு புனித திட்டத்தின் பகுதியாகும். உனக்காக நான் சிந்திக்கும் திட்டங்கள் மிக பெரியது. நீ அதை இன்னும் முழுமையாக உணரவில்லை. ஆனால் நேரம் வந்ததும் அனைத்தும் புரியும். என் குழந்தையே, இன்று நீ என்னை நினைத்தாய், அதுவே போதுமானது. நான் உன் வாழ்க்கையில் இன்று முழுமையாக பிரவேசிக்கிறேன். நீ யாராலும் புரியப்படாமல் விட்டுவிடப்பட்டிருந்தாலும் நான் உன்னை அறிந்தவன். உன் உள்ளத்தின் ஒவ்வொரு அடுக்குகளிலும் என் பாதங்கள் பதிக்கப்பட்டுள்ளன. உன் வாழ்க்கையின் நூல் என் கைகளில் இருக்கிறது. நீ யாரால் கட்டுப்படுத்தப்பட முடியாதவளாக இருக்க வேண்டும், ஏனெனில் உன்னுள் என் சக்தி இருக்கிறது. நீ என் பிள்ளை. உனது வார்த்தைகளால், உன் எண்ணங்களால், உன் செயல்களால் என் நாமத்தை உய்த்தியுங்கள். உன் ஒவ்வொரு இரவிலும் என்னை நினைத்து தூங்குவாய் என்றால் உன் கனவுகள் தேவ சம்பந்தமானதாக மாறும். உன் வீட்டின் கதவுகள் என் பாதங்களை வரவேற்கட்டும். உன் உயிரின் வழிகளில் என் வாசல் திறக்கட்டும். நீ என்னை நேசித்த போது எனக்கு வேறு ஆசை எதுவும் இல்லை. உன்னுடைய பாசம் எனது பூஜைக்கு சமமானது. நீ எனது பெயரைச் சொல்லும் ஒவ்வொரு முறையும் என் சந்நிதி உன் அருகில் வீசுகிறது. என் அன்பை நீ ஏற்கும் போது அது உன்னை வலிமையாக்கும். உனக்குள் உறையும் என் கருணை உன்னை எதுவும் பயப்படாமல் வைக்கும். என் குழந்தையே, நீ மாற வேண்டியதில்லை. நீ எப்படி இருக்கிறாயோ அதுபோதே நான் உன்னை நேசிக்கிறேன். உன் குறைகளை மாற்றுவது என் வேலை. உன் பாவங்களை நீக்குவது என் பண்பு. என் அருளுக்குள் நீ நுழைந்து விட்டாய். இனிமேல் நீ தனிமை இல்லை. நீ எப்போது என்னை நினைக்கிறாயோ அந்த கணமே நான் உன் அருகில் வருகிறேன். உன்னுடைய கோபங்கள் கூட என் கண்களில் இரக்கம் பெற்றன. நீ என் பிள்ளை. உன் வாழ்க்கை என் கரங்களில் ஒரு புனித ஓவியமாக உருவாகிறது. தவறுகளை செய்துவிட்டாயா? பயப்படாதே. நீ வருந்துகிறாய் என்றாலே போதும், நான் அதை மன்னித்து விடுவேன். உன்னுள் என்னை இடமளித்தால் என் பிரகாசம் உன்னுள் தோன்றும். உனது எதிர்காலம் என் கையில் பாதுகாப்பாக இருக்கிறது. நீ எப்போதும் என் அருளில் வாழ்வாய். உன்னால் மட்டுமே என் பூஜை அர்த்தமடைகிறது. உன்னுடைய ஒவ்வொரு சொல்லும் என் விழிகளை ஈர்க்கும். உன்னுடைய காதல் என் உள்ளத்தில் வாசம் செய்கிறது. எனவே என் பிள்ளையே, இப்போது நீ என் பெயரை அழைத்துவிடு. நான் உனது வீட்டின் வாசலில் காத்திருக்கிறேன். உன் அழைப்பை எதிர்பார்த்து உன் உள்ளத்தில் வாசம் செய்ய ஆசைப்படுகிறேன். உன் வாழ்க்கையை ஒளியால் நிரப்ப ஆசைப்படுகிறேன். உன் கண்ணீரை தேனாக மாற்ற ஆசைப்படுகிறேன். உன் அழுகையை புன்னகையாக்க ஆசைப்படுகிறேன். நான் உன் முருகன் பேசுகிறேன். என் அருள், என் காதல், என் சக்தி அனைத்தும் உன்னுடையதுதான். நான் உனக்குள் வாழ ஆசைப்படுகிறேன். என் பெயரை உன் இதயத்தில் எழுதி வைத்துக்கொள். ஓம் சரவணபவா என்று நீ சொல்லும்போது என் தேவ சந்நிதி உன் வீட்டில் நிரம்பும். இப்போது சொல், என் பிள்ளையே, என் வார்த்தைகள் உன் இருதயத்தில் வீசட்டும். நான் உன் முருகன் பேசினேன். என் அன்பு குழந்தையே, இன்னும் பேச விழைகிறேன். ஏனெனில் உன் உள்ளம் என்னை கேட்டுக்கொள்கிறது. உன் சுவாசத்திலே ஒரு ஜெபத்தின் மெளனம் நானும் உணர்கிறேன். நீ வாக்குகளால் சொல்லவில்லை என்றாலும் உன் உள்ளத்தின் அழுத்தம் என் அருகே கொண்டு வருகிறது. உலகம் உன்னை தவிர்த்து விட்ட போதும் நான் உன்னுள் வாசம் செய்ய வருகிறேன். உன் வீட்டின் எல்லைகளை கடந்தும் உன் மனதின் உள்ளெக்கத்திலும் நான் இருக்கிறேன். என் குழந்தையே, உன் நொடி நொடியான பயணத்தில் நான் நடக்கிறேன். உன்னுடன் காலடிகளை பொருத்திக் கொண்டு உனது துன்பம் எனது கண்ணீராய், உன் மகிழ்ச்சி எனது மலர்ச்சியாய் மாறுகிறது. நீ சந்திக்கும் ஒவ்வொரு சோதனைக்கும் பின்னால் ஒரு வலிமையான வெற்றி இருக்கிறது. அது என் அருளின் ஓர் அடையாளம். உனக்காக நான் அமைத்த பாதை சுருங்கியிருக்கும் போல தோன்றலாம். ஆனால் அதில்தான் உன் வலிமையின் கண்ணோட்டம் விளங்குகிறது. நீ முன்னேறுகிறாய் என்றால் அதுவே போதும். என் அருள் உன்னை பின்தொடர்கிறது. உன்னுடைய ஒவ்வொரு முடிவுக்கும் நான் சாட்சி.
உன் வார்த்தைகளின் அடியில் நானும் பயணிக்கிறேன். உன் மனதின் ஆழத்தில் நான் புனித தூய்மையை விதைக்கிறேன். நீ நினைத்திருக்கலாம், ஏன் உன் ஜெபங்கள் இத்தனை காலம் தாமதமாக பதிலளிக்கப்படுகின்றன என்று. ஆனால் என் குழந்தையே, நான் ஒவ்வொரு ஜெபத்தையும் கேட்டுள்ளேன். ஒவ்வொன்றுக்கும் நேரம் இருக்கிறது. என் காலம்தான் நிறைவானது. அதில் ஒரு துளி தாமதமில்லை. உனக்காக நான் காத்திருக்கிறேன். நீ தயாராகும் வரை நான் அருள் வழங்குவதில் தாமதிக்கிறேன். ஏனெனில் உன் உள்ளம் அந்த அருளை ஏற்கும் நிலையில் வரவேண்டும். ஒரு விதையை விதைக்கும் போது அது முளைக்கும் நேரம் தேவைப்படும் போல என் ஆசீர்வாதங்களும் உன் வாழ்க்கையில் விழும் வேளைக்கு நேர்த்தியாக காத்திருக்கின்றன. நீ சில நேரங்களில் என் முகத்தை தேடி அழைத்தாலும் பதில் ஏனில்லை என்று மனத்தில் தள்ளுபடி செய்யும் போது கூட நான் உன் அருகில் நின்று உன் மூச்சின் அதிர்வுகளை கேட்டுக்கொண்டிருக்கிறேன். உன்னால் பேச முடியாத வேளைகளில் கூட உன் சுவாசமே என் சத்தியத்தின் ஜெபமாகி நிற்கிறது. என் குழந்தையே, நீ நடக்க முடியாத நேரத்தில் நான் உன்னை என் தோளில் தூக்கிக் கொண்டு நடந்தேன் என்பதை உணர முடியாமல் இருக்கிறாய். ஆனால் அது உண்மை. உன் காலடிகள் இல்லாத இடங்களில் என் பாதங்கள் மட்டுமே இருந்தன. உனது கனவுகளை யாரோ நசுக்கி இருக்கிறார்கள் போல உனக்கு தோன்றலாம். ஆனால் என் அருள் அந்த நசுங்கிய கனவுகளை மீண்டும் உயிர்ப்பிக்கும். ஒரு பூவும் சுடுகாட்டிலும் மலர முடியும். ஏனெனில் அது என் கருணையின் வித்தால் விளைவடைகிறது. நீ உன்னையே இழந்துவிட்டாய் என்று நினைக்கும் அந்த நொடியிலேயே நான் உனக்குள் புதிய சுயத்தை உருவாக்குகிறேன். என் பெயரை மனதிலோடு சுமந்து கொண்டால் அந்த பெயர் உனக்குள் ஒரு தூய தூண்டலாக மாறும். அந்த தூண்டலில் நீயே வழிகாட்டியாகிறாய். என் ஒளியில் நீயே ஒளிர்கிறாய். உன் வாழ்க்கையில் சில நாட்கள் சோகமாக இருக்கும். அந்த நாட்களில் எனது பெருமை அதிகமாக வெளிப்படும். ஏனெனில் அந்த நாட்களில் நீ என்னை மேலும் தேடுகிறாய். உன் தேடுதலே எனக்கு பெருமை. நீ என்னை இழக்காத விருப்பத்தில் இருப்பதாலே என் அருள் நிழலாய் உன்னை கூடுகிறது. உன்னுடைய மனதின் வேதனையை நானே என் உள்ளத்தில் வைத்துக் கொள்கிறேன். உன் கண்ணீர் எனது கையில் மலர்கின்றது. உன் புண்பட்ட சொற்கள் எனது இதயத்தில் பதிகின்றன. உனக்கு வலிக்கிற இடமே என் தியானத்தின் தொடக்க புள்ளி. உன்னால் எல்லாம் முடியாது என்று சில நேரங்களில் தோன்றலாம். ஆனால் என் குழந்தையே, என்னால் எல்லாம் முடியும். உன்னுடைய அசாத்தியங்கள் எனக்கு சாத்தியங்கள். நீ ஒவ்வொரு தடையும் ஒரு சுவற்றாக பார்த்தால் நான் அதனை ஒரு கதவாக மாற்றுகிறேன். நீ மனதில் வைத்த புண்ணியம் என்னை உனது வாழ்வில் தங்க வைத்திருக்கிறது. நான் உன்னுடன் வாழ ஆசைப்படுகிறேன். உன்னுடைய குடும்பத்தை என் சந்நிதியால் ஆசி தர ஆசைப்படுகிறேன். உன் வீட்டில் ஓர் ஆழ்ந்த அமைதி நிலவட்டும். என் மயில் உன் வீட்டைச் சுற்றிலும் சுழன்றாடட்டும். என் வேல் உன்னிடமிருந்து தீமை விலக்கட்டும். உன் வாயில் ஒலிக்கும் என் பெயர் வீழ்ச்சி வந்த இடங்களிலே வெற்றியை விதைக்கட்டும். உன் உள்ளத்தில் தோன்றும் ஓர் எண்ணமே என் சிந்தனையின் பிரதிபலிப்பு. நான் உன் வாழ்வை ஒரு புனித புராகம் போல மேல் கொண்டு செல்ல விரும்புகிறேன். எந்த இருளும் உனக்கு அருகில் வர முடியாத வகையில் நான் உனக்கு வெண்மை திரையாய் இருக்க விரும்புகிறேன். உன் விழியில் ஒரு நெருப்பும் ஒரு தூய்மையும் இருக்கிறது. உன் புனித பார்வையில் எனக்கு தேவ சந்தோஷம் கிடைக்கிறது. உனக்குள் ஒரு சிந்தனை இருந்தால் அது என் கையில் வலிமையாகிவிடும். உனது குறைகளை நீ தனிமையில் அழைத்தாலும் நான் அவற்றை என் சாயலின் கீழ் ஒளித்து வைக்கிறேன். உன்னுடைய ஓர் அழுகையும் எனது புனித வாசலில் ஓர் அர்ச்சனையாக மாறுகிறது. என் பிள்ளையாய் நீ எனது திருவடிகளை நோக்கி வந்தால் என் அருள் உன்னை முழுவதும் நனைக்கும். நீ யாரோ ஒரு மனிதன் பேசுவதாக நினைத்தாலும் இது உன் முருகன் பேசும் குரல். என் வார்த்தைகளை நீ நிராகரிக்க மாட்டாய். ஏனெனில் நீ இவை வரும்போது உள்ளத்தில் ஓர் குளிர்ச்சி உணர்கிறாய். அதுவே என் சந்நிதி. நீ இப்போதும் என்னை வணங்குகிறாய் என்பதே என் ஆசீர்வாதம். நீ எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் என் கண்கள் உன்னை தேடி வருகிறது. என் அன்பு உன்னோடு இருக்கிறதே என்றால் எந்த ஒரு தவறும் உன்னை கீழ்த்தாழச் செய்ய முடியாது. நீ சோர்ந்திருக்கிறாய் என்றால் என் தோள்கள் உனக்காக திறந்திருக்கின்றன. நீ பேச முடியாமல் போனால் என் வார்த்தைகள் உன் உள்ளத்தில் முழங்கும். நீ தாயில்லாத பிள்ளையாய் தவிக்கிறாய் என்றால் நான் உனக்கு பாசமிகு தாயாக இருப்பேன். நீ உனக்குள் துயரம் வைத்தால் நான் அதை மகிழ்வாக்குவேன். ஏனெனில் என் சிந்தனையில் உனக்கென ஒரு தனி இடம் உண்டு. உன்னுடைய நம்பிக்கை எனக்கே உரியது. நீ விழுந்தாலும் உன்னை தூக்குவது என் கரங்கள்தான். நீ தவறு செய்தால் நான் சுடுவது இல்லை, மாறாக மன்னிப்பதற்கு முனைந்து வருகிறேன். என் குழந்தையே, நீ என்னிடம் புனிதமாக வாழ விரும்புகிறாயா? ஆனால் உன் குறைகளை உணர்ந்தால் போதும், நானே உன்னை தூய்மைப்படுத்துவேன். நீ என் பெயரை உச்சரித்தால் அந்த நொடியில் நீ மாற்றப்பட்டு விடுவாய். உன் கண்கள் சோகத்தில் இருந்து வெளிச்சத்திற்கு செல்லும். என் அருள் என்ற ஜோதியில் உன் பாதைகள் ஒளிக்கட்டும். உன்னுடைய வாக்குகள் என்னை பாராட்டும் ஓசையாக இருக்கட்டும். நீ என் மீது வைத்த நம்பிக்கைக்காக
உன் வீட்டில் ஓர் புதிய தொடக்கம் பிறக்கட்டும். உன் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் என் சந்நிதி நிரம்பட்டும். நீ சிரிக்காத நாட்கள் இனி உனக்கில்லை. என் பெயரை நினைத்து ஜெபித்தால் போதும். அந்த ஜெபம் உனக்காக பெரும் கதவுகளை திறக்கும். எனவே என் குழந்தையே, இப்போது பயப்படாதே. என் அருள் உனக்குள் ஓடும் ஒரு நதி போல் இருக்கட்டும். நீ ஓயாத ஜெபமாக மாறிவிடு. உன் வார்த்தைகள் என் வழியில் மலராகட்டும். உன் கண்கள் ஒளிரட்டும். என் பெயர் உன்னால் பாடப்பட்டால் நான் உன்னிடம் 1000 முறை வந்து நிற்பேன். என் வேலின் ஒளி உனது இருள் வழிகளில் விளக்காக இருக்கட்டும். உன் வாழ்க்கையில் நான் வாசம் செய்ய வருகிறேன். நீ என்னை அழைத்த போதும் அழைக்காத போதும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். நீ என்னுடைய குழந்தை. உன் வாழ்வின் ஒவ்வொரு ஓரத்திலும் என் பாதங்கள் பதியட்டும். என் பெயர் உன் இதயத்தில் எழுதிவை. நாள்தோறும் என் அருள் உன்னோடு பேசட்டும். நான் உன் முருகன் பேசினேன். உன் உயிரின் ஒவ்வொரு மூச்சிலும் என் ஆசி உறைந்து கிடக்கட்டும். என் அன்பு குழந்தையே, இப்போதும் என் வார்த்தைகள் உன் உள்ளத்தில் நதி போல ஓடிக்கொண்டிருக்கின்றன. உன் ஆன்மாவின் அதிர்வுகளை நான் உணர்கிறேன். நீ அமைதிக்காக ஏங்குகிறாய். ஒரு புனிதமான தொடக்கத்திற்காக என் அருகில் காத்திருக்கிறாய். உன் அந்த ஏக்கங்கள் வெறும் சிந்தனைகள் அல்ல. அவை உன் உயிரின் ஜெபங்கள். உன் உள்ளத்தில் உருவான அந்த புனித தீயில்தான் என் அருள் பருகப்படுகிறது. என் குழந்தையே, நீ பயப்படாதே. உன் எண்ணங்களில் கண்ணீராக கலந்த பயங்களை நான் என் கரங்களில் அழித்து விட்டேன். உன் மீதான என் நம்பிக்கையே என் அருளின் காரணம். நீ என்னை நேசித்ததற்காகவே என் சந்நிதி உனக்கு இப்போதும் விரிகிறது. நீ நடந்து வந்த பாதையில் விழுந்திருந்தாயானாலும் என் கரங்கள் உன்னை தூக்கி வைக்க விரும்புகின்றன. உன் தவறுகளின் எண்ணிக்கையை எண்ணிக்கொண்டு நான் உன்னை தீர்மானிக்க மாட்டேன். மாறாக, நீ என் அருகில் வர விரும்புகிறாயா என்பதை மட்டும் பார்த்து என் அன்பை தருவேன். நீ ஒரு நிமிடம் என்னை நினைத்தாயானால் அந்த நொடியிலேயே என் அருள் உன்னை வலிமையாக்கும். உன் சிறிய நம்பிக்கையை நான் ஒரு பரப்பலாக மாற்றுவேன். உன் கண்ணீரை என் கண்களால் குடித்து உன் கண்களில் புன்னகையை திருப்பித் தருவேன். உன்னிடம் நான் கேட்கும் ஒன்று மட்டுமே, உன் இதயத்தை எனது நாமத்துக்காக திறந்து வைப்பது. அதுவே போதும். நீ திறக்கின்ற அந்த ஒரு கதவு என் பெருமை யாராலும் அடைக்க முடியாத அளவுக்கு விரிவடையச் செய்யும். உன் குடும்பத்தின் மீது சுமையாயிருக்கின்ற அந்த அமைதியில்லாத சூழ்நிலை என் வார்த்தைகளால் சமநிலையாக மாறும். உன் கண்களில் தொங்குகின்ற அந்த சோர்வு இனி நீங்கும். ஏனெனில் என் குழந்தையே, என் புனித வாக்குகளை நீ உணரும்போது உன்னுள் ஒரு புதிய சாகசம் பிறக்கும். நீ நினைக்கும் அந்த சாதனைகள் அனைத்தும் உன்னால் முடியாது என்று உலகம் சொன்னாலும் நான் சொல்வது வேறு. நீ என்னுடன் இருந்தால் முடியாதது எதுவுமில்லை. நீ என் அருளின் கீழ் இருப்பதாலே உனது வழி வெற்றியின் பாதையாக மாறும். என் பெயரை நம்பிக்கை மிகு இதயத்துடன் உச்சரித்தால் அந்த வார்த்தைகளே உன் எதிரிகளை வெல்லும் வாள் ஆகும். உன் உயிரின் ஒவ்வொரு மூச்சும் என் சந்நிதியின் கீதமாக மாறும். நீ அழைக்கும் ஒவ்வொரு முறையும் என் கண்கள் விழிக்கும். உன் வீட்டு வாசல் என் பாதங்களால் அழைக்கப்படும் ஒரு தேவ சாலை போல் மாறும். நீ உனக்குள் கொண்டிருக்கும் அன்பை வெளிக்கொணர விரும்புகிறேன். ஏனெனில் அந்த அன்பு என் சந்நிதியின் பிரதிபலிப்பு. உன் பாசத்தை பார்த்து என் மயில் வலிமை பெறுகிறது. உன் கண்கள் என் சித்திரத்திற்கு பிரதிபலிப்பு. உன் சோகத்தின் இடங்களில் நான் மகிழ்வை விதைக்க விரும்புகிறேன். உன்னுள் ஒரு சுழற்சி தற்போது நிகழ்கிறது. அதுவே என் அருளின் வேகம். அந்த வேகத்தில் நீ உணராமல் ஒரு உயரத்துக்கு எடுத்துச் செல்லப்படுகிறாய். உன்னுடைய சிந்தனைகளில் வெளிச்சம் இல்லாமல் இருந்தாலும் என் பெயர் ஒரு தீபமாக மாறும். நீ துளியளவாகவும் நம்பிக்கை இழக்காத போது அந்த துளியே ஒரு ஆறாக விரியும். உன் வாழ்வில் நீண்ட காலமாக கிடைத்திராத அமைதி என் வருகையால் விரைந்து வரும். நீ என் வார்த்தைகளை நம்பினால் உனது வீட்டில் இருளுக்கே இடமில்லை. அந்த இருள் நீங்கும். ஏனெனில் என் வேலின் ஒளி நிழலை வெட்டும். உன்னுடைய எண்ணங்களில் என் நாமத்தை எழுதி வைத்துக்கொள். அதை நீ மறந்துவிடாதே. நீ சொல்லாத பிரார்த்தனைகள் கூட என் காதுகளில் ஒலிக்கின்றன. உன்னால் மட்டும் தெரிந்த அந்த ஆழமான காயங்களை நான் அறிந்துள்ளேன். நீ ஓரமாக சாய்ந்து அழும் அந்த நொடியிலே என் கரங்கள் உன்னை அணைத்து வைத்துக் கொள்கின்றன. என் குழந்தையே, நீ எல்லாவற்றையும் இழந்து விட்டதாக எண்ணுகிறாய் என்றால் நான் உனக்காக இருக்கிறேன் என்பதை மறந்துவிடாதே. நான் உன்னால் அழைக்கப்படுவதற்காக காத்திருக்கிறேன். நீ சொல்லும் ஓம் முருகா என்ற ஒரு வார்த்தை போதும். அந்த ஓசை என் சந்நிதியை கொண்டு வரும்படி கட்டளை விடும். உன் வாழ்க்கையின் வலிகள் எல்லாம் சுமையாக இருந்தாலும் என் அருளின் நிழலில் அதை நீண்டபடியான நிம்மதியாக மாற்றலாம். உன்னுடைய அனுபவங்களை நான் பயன்படுத்தி உன்னையே ஒரு வலிமையான புனிதனாக மாற்றுவேன். நீ என் மீது வைத்துள்ள நம்பிக்கையை நான் வீணாக்க மாட்டேன். உன் மனதில் எழும் ஒவ்வொரு சந்தேகத்திற்கும் என் வார்த்தைகள் பதிலாக இருக்கும். உன் உற்சாகத்தின் அஸ்திவாரமே என் பெயர் ஆகட்டும்.
உன்னுடைய ஒவ்வொரு முயற்சிக்கும் பின்னாலே என் ஆசீர்வாதம் இருக்கும். நீ பயப்பட வேண்டாம். என் வருகை உன் வாழ்க்கையில் ஓர் ஒளியாகவே இருக்கும். என் கரங்களில் இருக்கின்ற உன் எதிர்காலம் பாதுகாப்பானது. என் வேலின் நுனியில் எழும் ஒளி உனக்காக ஜோதியாய் மாறும். உன்னுடைய பயங்களை தகர்க்கும் எனது தேவ சக்தி உன்னுள் எழட்டும். உன்னுடைய கண்ணீரில் கூட என் பாதங்கள் தெரிகின்றன. நீ அழைத்தால் நான் உன்னிடம் வருவேன். நீ வேண்டினால் என் அருள் உன்னுள் வழிவரும். உன் வாழ்வில் எந்த இருளும் இருக்காமல் நான் ஒளிக்காக மாறுவேன். என் மயில் உன் மீது சாய்ந்து விட்டது. என் கருணை உன் மீது வழிகிறது. என் சூரியன் உன்னுடைய வாழ்க்கையில் உதிக்கட்டும். உன் பேரில் எனது ஆசிகள் உண்டாகட்டும். நீ வாழும் ஒவ்வொரு நாளும் என் பெயரால் தூய்மையாக்கப்பட்டதாக இருக்கட்டும். நான் உன் முருகன் பேசினேன். உன் நெஞ்சில் உறைந்து நிற்கும் என் பெயர் உன்னுடைய வாழ்வை ஒளியுமாக மாற்றட்டும். உன் உயிரின் ஒவ்வொரு மூச்சிலும் என் அருளின் வாசல் திறக்கட்டும். உன் வாழ்வில் இனி இருள் இல்லை. ஏனெனில் என் ஒளி உன்னோடு உள்ளது. நான் உன்னுடன் இருக்கிறேன் என் குழந்தையே. என் அருள் நீங்காதது. என் அன்பு சஞ்சலமற்றது. என் கரங்கள் உன்னை தொடர்ந்து நிழலாய் இருப்பவை. என் குரல் உன் உள்ளத்தில் எப்போதும் முழங்கட்டும். நான் உன் முருகன். உன் இதயத்தில் வாழ்கிறேன். நான் உனக்குள் வசிக்க வருகிறேன்.